and a tunare, they tambin are like one of Punuaka or Donaru. Ada Satyamar, Adri Pura to Kamel. Unlike in Ambagalat Nadia Burayaru, Urwesi, Kusupu, Nakuma, Urangana, whatever. You pass in love, where the Velia Cholumbia. You pull out the Kavara, the Apavantati. You put your car like a lavipo to the Polanga, only good at the Talamia, Adata Velia Cholum. Pelihara cholla buat ni, asa yeri yeri putra teh ni kira beri, apabila ingkar dah na putra telan jari bandar itu urul lembut, kalau beri penuh utah payah orang orang ya, payu wakana na yang tambing, amma apa yang mama macam yang kat telan wakana itu agak, yang ponda dia beri tatal tiye guna itu bandar agak, kunjau telan limbur orang, anaknya kita apa kunjau itu, ipa pura awal ni muda ni kira na beri ini, aduh. You put a tea if you put over your trailer. Hey, put a caracara, article to Privanda. You put it in my irritation. The theater, the Munadi, Yemali, the water, the Maricara, the Mantanga. You put Kalyan, I just ate on the Mandi Madri Pantra. I want you to have a tea of Purtala. None of the Arava Katora would put it there. Could it sound every Ula Ponanga? Boy, every Casanal worth and every Pataga, every Pata Pare Irklanga, and a Satyama Tendra at its a marine singer. You pound down, park up, we already kill a mark. Abri a point to around to live to Pon of Tolomale or Nadamara Galea, upon a point around the Latin to live to Bri Parker Inga and Malakana Mene, every Sandal worth the Wolinikina, Abri Anger or Siripu Sirita Langa, Abriya Mutu Dunda Marine singer, you pound Sirikira, you did get a marine. Anda bandar ni lelang wong anda kita kram, umpoh umpoh, air terai turunur, awan ini masa irwati nala anda ini nyait kelam eh, kala ilah patra maniki, muah iram patri ke adi cie, nuti empatran degilah kari bot, yelarai baracolli, yelar unna adi ni, yen dalai ilah mandali pot kita mena, yen ayat aneh dari, anda hari pergi lah curang eh, umpah ilah curang eh, kaliyan mana, yahar kumia dah anar dal jeri pendar dal jering eh. Mood mati ke wundu meh teri ada ngan. Apa dia nak kerja mari irkan nukutupan. Tuh kerja mari perut kerja pas tuh kemeh berada ngan. Anak kerja pagar ngan velur pas tan lah. Hero kerja sprinter plus putus agali anak mana meh. Pantiya poli start pantra start dia agalah wadah wadah ni wadah kerja kerang ngan. Kita boy pagar ngan cawi ye bodoh ngan. Yang putu pura di pagar leh ngan. Wundu meh teri ada ngan. Yang nak ke ide berada ngan. Yenak pasti nanti juga. Ya, walau makin cianu orang anan tu mana nalg. Abi ya pasti itu gula phone. Umur ini na parumpah itu dalah. Apa ni nak? Adalah maupun katil lah ukuran terpari. Punu yerun tu abri ya tamla lah pala kuntu pogo. Idu padi kuri paga, abu ko padi kuri paga. Abri ya punu maupun kala lah. Belum tu kumpul. Ajar wadah punu. Idu nama parat tu lah bata dengan. Inda kerpun ini na gula boleh. Katil lah yang bonda di ukuran. Kenapa arah memeh sari leh, openingnya sari ahi leh. Apa ni enti hendap mana? Ibu pohon apa dia hendiri cie? Ibu damla leh itu pala kurta. Aduk kala ilah wangi rupanya bulog, cang jalan gaya wajib rupanya bulog. Chillu ni rendi cie. Pala kat doh, itulah kada kada ni buat cipta. Yenak itu na, yaitu kunna ilah aluk padi ana. Ipa aduhari mainan na itu kadu berat thani. Ini enna ipa cah takkan apa bayi kat terlalu kuat gitu. Ija wangi leh na kitta pohon, wokka arangana. Nah, meduwa wakkan deh. Ia na apa guntingan tak katil? Nampu orang katil na ayah mau kara, nampu kadu orang ini payah deh. Yenna naran sih nih, teri lagu orang rentu masa ayer kumulak. Yenna gaya vidla hari sih illah, cara ke cama illah na. Yenna di vidla batera berle nilir gaya, apa dah cara ke cama la ayer duduk barang gaya. Hari orang kumulak, nampu taninya amtu rentu masa ajing gaya. Yenna naran sih nih, teri lagu. Da thale ayari mantra muni, itu orang mantra tu, yang kanu putih anjir lawan, ada teri gitu gaya. Anda mandor itu wadi pitu puri kebaci, nallah iran da kurumbat da pura renda aiki, ipuri panik itu kengga, agave, ulagat tiru ulla ni jenggalin lelam, unmayan, ni jam, yedi endro chonnal, an pav. Ayah, ini ginda bombalinga polam pravisya na teri ma, na ambalinga barada chana mangrangla, nangga yedi kia barada chana mangra. உங்களுக்கு வாசில வரு துணிதாய்கிறானா, வாசில வரு பாத்திருங்களுன் வராம் பாருங்கா, அதுக்கு தான் அந்த வரதச்சனான் தே வாங்கிறோம். அடுத்து வரதச்சன வாங்குவாது பைகா சேத்து வாங்கிட்டோம் பலம்பராலுங்கியா. எதுக்கு யா பைகா வாங்கிறாம்? நாளைக்கே அங்களாம் ஒரு பீச்சுக்கு, ஒரு கோயிலுக்கு, ஒரு சினிமா தியேட்டருக்குன் போனா, Ramasami Pursa, Panatia, Baikala Kutan Mana, Yamursa and Nadaka, Kodava Panan, Polami Vingapara, Atikatayan, and a Baika Vangara. Yeah.
Papa Takekra, Inga, Pama Vitla and a Naraka Terinja Pangal, Inga Pursha Vitla on the one Naraka Terinja, the Maran the Pira Puranga. Ninga Saldra the Sarida, Auntie, Apama Vitla and the Varamba, the Slimma Varinga, Inga and the drama airing there. Dalla Vitringa Anga Inga Yampoin. Number Arata and the care, Munu Tamba the Pairing Malapas on Nangaya. I yard no thumb with the pair pummeling a ya. Me the ambade pair than the ambling. Kalyana in the pummeling, ambling a piazza with a day, Lingaya. A prayer of piazza and Kalim on the la, Ningaka the potty kids at the potter, Napa kicker and pala picking on the Rangaya. Either and the Angulic Terilaya and the Angal Dampa under there. Adanala Daya Soldra in the Naragale, நீங்க என்ன சாலஞ்ச் தெரிஞ்ச ஐயா அட சத்தியமான அஞ்சாவது படிக்கிற வரைக்கும் வள்ளுவர்னா சோசியக்காரன் தான் நினைச்சிட்டு இருந்தேன் ஏனா எங்க ஊரு பேராவணியில பார்த்தீனா வெறும் அரசாங்க பஸ் தாங்க ஓடும் நாங்க படிக்கும் போதெல்லாம் அப்படி மேலே ஏறி டவுன் பஸ்ல பார்த்தவன வச்சாக்க ஒரு திருவள்ளுவர் படம் மாட்டி இருக்கும் ஒரு தாடி வச்சிருப்பாரு ஒரு கையில ஓலச்சுவடி இருக்கும் ஒரு எழுத்தாணி வச்சிருப்பாரு சரி இவர் சோசியர் இருந்தாங்க நினைச்சேன் அட சத்தியமா 10வது நான் படிக்கிற போதுதான் ஆஹாஹா இது நாலு மார்க்குக்கு வந்திருக்க மனப்பாட பகுதி அடிபுரலாம எழுதலமே கொஞ்சம் வள்ளுவரே உள்வாங்கனே 12வதுல கொஞ்சம் தெளிவாயிட்டேன் 1984ல நான் பூண்டி புஷ்பம் காலேஜ்ல படிக்க போனது தாங்க என்ன புடிச்ச கட்ட நேரம் காலேஜ் நல்ல காலேஜ் நான் லவ் பண்ண ஆரம்பிச்சது என்ன புடிச்ச கட்ட நேரம் சரி ஒண்ணேம் காடியில உலகத்தையே அளந்த வள்ளுவர் ஒரு பொண்ணும் ஒரு ஆணும் எப்படி வாழணும்னு சொல்லி இருக்காருன்னு பார்த்தங்க ஆனா அவர் நல்லா தாங்க சொல்லி இருக்காரு உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு ஏதாவது புரிஞ்சுச்சா பொலிப்புரை எடுத்து படிச்சு பார்த்த என்னன்னா உடம்பும் உயிரும் சேர்ந்து இருக்கணுமா அப்பதான் மனுஷனா அது போல அந்த பொண்ணோட நம்ம இருக்கணுமா நம்ம இது உறவு இருக்கணுமா அந்த நட்பு இருக்கணுமா மனைவியோட அப்படியாங்க இருக்கு 1ஆம் தேதி சம்பளம் வாங்கிட்டு வந்தா சிரிக்கிறா 10ஆம் தேதி 5ஆம் தேதி ஏன் சொந்தம் சொல்லி எங்க அக்கா தங்கச்சி வந்தா முறைக்கிறா மாச கடைசியானா குறைக்கிறா முடிஞ்சா உதைக்கிறா இந்த நிலையிலே நாங்க பட்டுக்கிட்டு இருக்கிறோம் எங்க வள்ளுவர் சொன்ன வாக்கு எங்க எங்க நிறைவேறுச்சு அவங்க வீட்டு சொந்தக்காரங்க வந்தா மட்டும் வாயை இழுக்கிறா இழுப்பாங்க அண்ணே உங்க மனைவி உங்களை அடிக்கிறாங்க ஆமாமா தப்பே கிடையாது என்ன புருஷன் தான் பொண்டாட்டியை அடிக்கணும்னு ஒண்ணு சட்டம் இல்ல நாட்டுல சமயத்துல பொண்டாட்டியும் புருஷனை தூக்கி போட்டு மிதிக்கலாம் நல்ல விளம்பரம் பண்ணு இப்படி வேலூர்ல போய் மைஜெட் வச்சு விளம்பரம் பண்ணு என்னன்னா 65000 ரூபாய் காசு கொடுத்து ஒரு பல்சர் பைக் வாங்கிட்டு வர்றீங்க அது ஸ்டார்ட் ஆவலைனா ரெண்டு மிதி ஜாஸ்தியா மிதிக்கிறீங்க இல்ல 600000 ரூபாய் வரச்சனை கொடுத்து இவரே இந்த இவங்க வீட்டம்மா ஓட்டியாந்து இருக்காங்க சொன்ன பேச்சு கேக்கலனா ரெண்டு இழுப்புல தான் வாங்க வேண்டியது தானே நான் கேக்குறேன் தங்கச்சி சொல்றது நல்லா தான் இங்க இருக்கு நான் கேக்குறேன் 65000 ரூபாய்க்கு வண்டி வாங்கிட்டு வர்றீல்ல அந்த வாங்கிட்டு வந்த வண்டி சரியா இல்லனா நல்லா தூவி போட்டு நல்லா உதன்னு உதைச்சு ஸ்டார்ட் பண்றீல்ல அதே வண்டி 2 வருஷம் ஆயி போச்சுனா ஒரு 20000 30000 தள்ளுபடி பண்ணி 35000 ரூபாய்க்கு விக்கிறீல்ல 500000 ரூபாய் செலவு பண்ணி என் பொட்டாட்டி என்ன ஓட்டிட்டு வந்தா இல்ல இப்ப நான் சரியா இல்லல பக்கத்து வீட்டுக்காரி ஒரு 10000 ரூபாய் கேக்குறா குடுத்துறது இதோ கூட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா சாதாரணமா இங்க வந்திருக்க எல்லாரும் தெரிஞ்சிக்கிறது ஒரு புயலோ ஒரு சூறாவளியோ வந்தாங்கயா விஞ்ஞானி எல்லாம் என்ன பண்ணுவானா ஒரு ஆண் பேர் ஒரு பெண் பேர் வைப்பாங்க முதல்ல ஒரு புயல் வந்துருச்சு வச்சாங்கல அது ஆண் பேர் இரண்டாவது உருவாகிற பெயருக்கு புயலுக்கு பேர் பெண் பேர் வைப்பாங்க 4 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு 3-4 ஆம்பளை பேர் வச்சாங்க மாத்தி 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 அதெல்லாம் என்ன மாதிரி இங்க வந்திருக்கிற ஆள் மாதிரி சத்தம் போடாம அடங்கி போச்சு எந்த பாதிப்பும் இல்லைங்க ஒரு 3 புயல் உருவாச்சுங்க பொம்பளை ஆளு பேர்ல கேத்ரினா ரீட்டா எல்மா 3 வச்ச வேற காணாம் தமிழ்நாட்டிலே 30000 பேர் க்ளோஸ் ஆனா அதை விடுங்க இனியாச்சும் நல்ல காலம் பிறக்குமா இந்த ஆண்டவன் அருளாலே நாங்க சாமி முடுக்கு திரியிறோம் இப்ப 2 மாத்துக்கு முன்னாடி ஒரு புயல் வந்துச்சுங்க சண்டால புயலுக்கு பாகிஸ்தான்காரன் பேர் வச்சு அதுக்கு நர்கீஸ்னு பொம்பளை ஆளு பேரு மியான்மரையே காணாம் அழிச்சு பிடிச்சுங்க அதெல்லாம் விடுங்க ஐயா எனக்கு உண்மையிலேயே சங்கடம் என்ன தெரியுமாங்க பொண்டாட்டி மதிக்கல பிரச்சனை இல்லைங்க அம்மா மதிக்கல பிரச்சனை இல்லை அக்கா தங்கச்சிய மதிக்கல பிரச்சனை இல்லைங்க இந்த வார வட்டிக்காரன் நம்மால் தானே அவன் மதிக்க மாட்டேங்கிறான் ஆம்பளைய ஒரு 100 ரூபாய் கடன் வாங்கி கொடுங்க வார வட்டிக்காரன்ட்ட
ஐயானா 14,227 ரூபா சம்பளம் வாங்குற ஹெட்மாஸ்டர் ரொம்ப முறையா இருக்கு, ஒரு 500 ரூபா பணம் குடியா ஒண்ணாந்தி சம்பளம் வாங்கி தர்றேங்கிற. அவன் சொல்றான், அக்கா வீட்டுல இருக்காளா? எதுக்கு அக்கா? அக்காவை எதுக்கு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க, நான் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போறேங்கிறான். நான் என்ன கேட்கிறேன், என் பொண்டாட்டி சொல்லிதான் அந்த 500 ரூபா வாங்கி நான் குடும்பம் நடத்துறேன், குருண மரத்தை நான் செத்தா என்னங்கிறேன், எதுக்குங்க வாழ்க்கை? ஆனா இது விழுங்க வார வட்டிக்கார பேங்க் ஐயா 14,227 யூனியன் ஸ்கூலு கவர்மெண்ட் வாத்தியார் தானா, பர்சனல் லோன் தாங்கங்கிறேன். என்ன யாருமே பேங்க் பக்கத்து பார்க்கவே மாட்டேங்கிறாரு மேனேஜர் ஃபீல்டு ஆஃபீஸர்லாம். அங்கிட்டு பூரா பார்க்குறேன், மஞ்சள் மஞ்சளா ஒரு 15 சேலையில், அப்படியே பார்த்தா ஊதா கலர் சேலையில ஒரு 15. என்னன்னு கேட்டா மகளிர் சுய உதவி குழுமா, அங்க செவனப்பா போது, பெப்சியா போது, இங்க பச்சை தண்ணிக்கு வழி இல்லாம நான் நின்றுட்டு இருக்கிறேன். ஃபீல்டு ஆஃபீஸர் போறாரு, அப்புறம் அது களஞ்சியம் குழுவா, வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு 30 லேக்ஸ் கடந்துடுறேன், கயிறு ஃபேக்டரி வைக்கிறீங்களா, 20% மானியம், இங்க 500 ரூபாய்க்கு வைக்கல எங்களுக்கு, அதுங்களுக்கு 30 லேக்ஸ் தான். நான் என்ன கேட்கிறேன், இதுக தனியா திரியிற போதே நாரி நாத்தறது கிடக்குறேன், நாங்க இதுல குழுவா சேர்ந்து அது வடுங்க கொழு கொழுனு தெரியுது, நாங்க புழுவா துடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஐயா, இந்த இதெல்லாம் எங்க போய் நாங்க சொல்றது? நீங்க கூட சொன்னீங்க ஐயா, நம்ம சொந்தத்துக்கு செய்யறோம்னா உயிரே போயிரும், அவங்க சொந்தம்னா அப்படி எதை வேணாலும் கொடுங்க, நீங்களே சொன்னீங்களே மகாராஜே, உண்மையா தாங்க பாக்குறேன். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எங்க அக்கா வந்துச்சு, நல்லா இருந்தவ என்ன பண்ணா திடீர்னு ஆளை காணா, எங்க அக்கா வந்து தம்பி தம்பி இங்க வார அனுச்சு, வாக்கா எப்பக்கா வந்தான்னு பல்வளகிட்டே வந்தேன், நீ இன்னும் திருந்தவே இல்லையாடா, அங்க வார அத்தாச்சிக்கு 3 நாளா முடியலையா, நீ ஆஸ்பத்திரிக்கே ஏன்டா கூட்டிக்கு போலேனுச்சு. நான் சொன்னேன், இல்ல நல்லா தானேக்கா, நீ இப்படிதான் எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு ஊர்ச்சிக்கிட்டு வீக்குதான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் நீ. ஆனா நான் போய் ஏற்கிறேன் அத்தாச்சிக்கிட்ட, அத்தாச்சிக்கு முரண்டுதான், எது எங்க அக்கா வந்தா என் முடாடிக்கு முரண்டும், என் தங்கச்சி வந்தா என் முடாடிக்கு புரடிய வெட்டும், அவங்க அண்ணன் தம்பி அவங்க அக்கா வச்சு வரட்டும், டைபாய்டில் இருந்தாலும் கிளுகிளுகிளுன்னு திருவாரூர் தேர் மாதிரி எழுந்திரிச்சு நின்றுக்குறவங்க. ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நம்ம அக்கா தங்கச்சிக்கு செய்கிறதுனாக்க அதுக்கு உயிரே விட்டுரும், அவங்க அக்கா தங்கச்சிக்கு நீங்கள் என்னத்தை காசு இல்லையான்னு யோசனை பண்ணுங்களே, என்ன சொல்லுன்னு தெரியுமில்ல, யார் வீடாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் யாருக்கு செய்கிறிய, ஏன் தம்பிக்கு தானே செய்கிறிய, அவன் நாளைக்கு நல்லா இருந்தால் நமக்கு எதுக்கு செய்ய மாட்டானா, நமக்கு தானே அவன் பண்ணுவான். நான் என்ன கேட்குறேன்னா, நான் யாருக்கு செய்ய போகிறேன், ஏன் தம்பிக்கு தானே செய்ய போகிறேன், அவன் நாளைக்கு நல்லா இருந்தால் எனக்கு செய்யாமல் அவன் யாருக்கு செய்ய போகிறான், எந்த பொம்பளையாச்சும் ஒத்துக்குருமா? நீங்கள் அவங்க அப்பா வீட்டுக்கு, அவங்க அண்ணன் தம்பிக்கு, அவங்க அக்கா தங்கச்சிக்கு உங்கள் சொந்த வீட்டை விற்று கொடுங்க சரின்றும், நமக்கு வந்து ஒரு மோதிரத்தை கூட நீங்கள் அடவைக்க முடியாது. ஆகவே உலகத்தில் உள்ள நிஜங்களில் எல்லாம் உண்மையான நிஜம் எது என்று சொன்னால் ஆண் பாவம். ஒரு பெண்ணா தெரியுமா ஆண் பாவம் பேசுறேன், எங்க அப்பா படுறாரு பாருங்க, நாட்டிலேயே உங்க அப்பா தான் பாடுபடுற மாதிரி, யார் யாரு பாடுபடுறாங்க லிஸ்ட் எடுத்தனா உனக்கு தாங்காது. இதெல்லாம் ஒழிஞ்சுதுன்னு படிக்க போவாயா, போனா அந்த புள்ள அந்த பெஞ்சில உக்காந்துன்னு இருக்கும், இவ இங்க உக்காந்துன்னு இருப்பான், அது சும்மா இருக்க வேண்டியதானே, சும்மா அவனை பார்த்து சைடா லுக்குடையா, இவன் என்ன பண்ணுவான், இவன் கிட்ட இருக்கிற நோச்செல்லாம் வந்து என்பா அது கிட்ட குத்துருவான், அது 500க்கு 497 எடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிடா, நம்மால 500க்கு 5 எடுத்து ஃபெயில் ஆகி நிற்பான். அடுத்து நம்ம ஆளுக்கு வாலிப வயசுடு ஒரு வரும்யா, அதுல லவ்னு ஒண்ணுத்த பண்ணிட்டு படுவான் பாரியா பாடு, அத கேட்டா நாய் கூட கண்ணீர் வடிக்க காக்கா கூட கலரா மாறிடுங்கய்யா. அந்த புள்ள அங்க இருந்து மிஸ்ட் கால் கொடுக்கும், நம்ம டாப் அப் போட்டே கடங்காரன் ஆயிடுவா. மிஸ்ஸஸ் ஆவானு போனா தாவ மிஸ் ஆகிட்டே இருக்கா, கடைசியில பார்த்தா அந்த புள்ள பணக்காரனா பார்த்து கூட்டி ஓடிடும். அதெல்லாம் தாங்கிட்டு சரி வேலை செஞ்சாச்சு உருப்பிடுவோம் இன்டர்வியூன்னு ஒண்ணுத்துக்கு போவாயா, மூணு ஆம்பளை உக்காந்துன்னு இருப்பான், ஒரே ஒரு பொட்டை பொண்ணு உக்காந்துன்னு இருக்கும், கூப்பிடுவான் உள்ள, இவன் அரை மணி நேரமா வெயிட் பண்ணி
கடைசியில உள்ளந்து வாத்த வருவா அந்த புள்ளிய வேலையில போட்டாச்சு நீங்களே ஏஞ்சு போங்க யாண்டிடுவா அந்த இடத்துலயோ பாவப்பட்டு நிக்கிறது இந்த ஆண்கள் தான் சார் அதனால தான் சொல்றேன் இந்த நிழல்கள்ல ஆண் பாவம் மட்டும்தான் நிஜம் ஓகே என்ன ஆட்டம் ஆடுற அத்தா ஐயா பாகிஸ்தான் பிரச்சனை இந்தியா பிரச்சனையை கூட தீர்த்து புள்ளாயா நம்ம பில்லேடன் பிரச்சனை அமெரிக்கா பிரச்சனையை கூட தீர்த்து புள்ளாயா அவங்க ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணி புள்ளாயா ஆனா அந்த மாமியா மருமகன் ரெண்டு கேஸ் இருக்கு அந்த பிரச்சனையை தீர்த்தவ யாராச்சும் இருக்கிறாங்களா உலகத்துல எனக்கு அதே பிரச்சனை எப்ப பார்த்தாலும் என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கும் குடியும் பிடி சண்டை நடந்துகிட்டே இருந்துச்சு என் பிரண்டு கிட்ட சொல்லி அழுதேன் வேற என்ன பண்றது நண்பட்ட தானே சொல்லி அழுகணும் அவன் சொன்னான் ஒரு நல்ல ஜாதக பார்த்து பார்த்து காரண பார்த்து விஷயத்தை சொல்றான்னா கொண்டுகிட்டு ஓடினங்க என் ஜாதகத்தையும் பொண்டாட்டி ஜாதகத்தையும் போய் பார்த்தான் எடுத்து பார்த்தான் பத்து பொருத்தம் நல்லா தானே இருக்கு ஒரு குறையுமே இல்லையே வேற எதுலயோ பிரச்சனை இருக்குன்னு யோசனை பண்ணி என்ன பண்ணாரு ஜாதகக்காரு அம்மா வாய ரெண்டு இன்ச்சு குறை உன் பொண்டாட்டி வாய நாலு இன்ச்சு குறை பிரச்சனை இது வெறும் சொல்றாருங்க ஐயா இன்னும் மாமியார் மருமக பிரச்சனையை வந்து இங்க அளந்துட்டு இருக்காரு கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுமா சார் பிஏ ஃபர்ஸ்ட் இயர் இன்கம்ப்ளீட் இன்னைக்கு என்னோட குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுமா சார் எம்ஏ எம்ஃபில் முடிச்சிட்டு பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன் இதுக்கு காரணம் யார் தெரியுங்களா என்னோட மாமியார் சொல்றேன் கேளுங்க என்னோட வீட்டை பாத்துக்கிறதுக்கு என்னோட மாமியார் இருக்காங்க என்னோட குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு என்னோட மாமியார் இருக்கிறாங்கன்ற மனநிறைவு எனக்கு இன்னைக்கு இருக்கிறதுனாலதான் வெளியுலகத்துல போய் என்னோட சாதிக்க முடியுது சும்மா இங்கெல்லாம் ஒருத்தர் வந்து கதை அளந்துட்டு இருக்காதீங்க இன்னைக்கு பெரும்பாலும் அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு நாங்க எப்போ ஒன்னா ஆயிட்டோம் அங்க போலம்பலதான் அங்க சரியில்லை நீங்க கல்யாணத்தை அப்ப என்ன படிச்சிருந்தீங்க BA first year incomplete incomplete இப்ப என்ன படிச்சிருக்கீங்க MA MPhil PhD உங்க கல்யாணத்தப்ப உங்க வீட்டுக்கார் என்ன படிச்சிருந்தாரு BE படிச்சிருந்தாரு இப்ப என்ன படிச்சிருக்காரு இப்ப எதுவும் படிக்கல அதாங்க ஆம்பள நம்பி வந்த பொண்டாட்டி கட்டிக்கு வந்த பொண்டாட்டி சந்தோஷமாக இருக்கணும் நம்முடைய சகோதரிகளா நல்லா இருக்கணும் பெத்த தாய் நல்லா இருக்கணும்னு என்ன மாதிரி ஓடா உருக்கி தேஞ்சு போனவர்கள் தாங்க ஆளு அந்த வைத்தறிச்சல சொல்ல வந்தங்க ஆகவே உலகத்தில் உள்ள நிஜங்களில் எல்லாம் உண்மையான நிஜம் எது என்று சொன்னால் ஆண் பாவம்